ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னா வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்னு நான் சொன்னேன்ல உங்ககிட்ட. ஒரு 10 டேஸ் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல. அங்கே போய் தண்ணி குடிச்சு குடிச்சு அதாவது ஜில் தண்ணி குடிச்சு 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 இங்கே வந்து இங்கே நம்ம ஊருக்கு வந்தவொடனே ரொம்ப ஜலதோஷம் பிடிச்சி இருமல் தாங்க முடியல என்னால் லொக்கு லொக்கு லொக்குன்னு நைட்டெல்லாம் வந்து இருமல்னா இருமல், அப்படி ஒரு இருமல். ஐ- என்கிட்டேருந்து எல்லாத்துக்குமே ஒட்டிக்கிச்சு. அவரை என்ன பண்ணுறது? அதனால் என்ன ஒரு இதுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன டிப்ஸ்ன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்களா, பேசவே முடியலங்க. ஒரே கரகரங்க, தொண்டையெல்லாம் கரகரங்குது. இப்போ வந்துங்க, நான் ஒன்று சொல்கிறேன் உங்ககிட்ட. நான் எப்போவுமே ஒரு டிப்ஸு சொன்னால் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கொண்டு வந்து உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. ஏன்னா யாருக்கிட்ட சொல்லணும்னு தோணும். அவங்க வந்து அவங்களும் ஒரு ஆறுதல் சொல்லுவாங்க. அதோடு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க வேலையை பண்ணுவாங்க. அதே மாதிரி என்கிட்டயும் வந்து சொல்லுவாங்க சில பேர், பாரு இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு. சரி, நானும் கேட்டுக்கிட்டு சரி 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 சரி, எல்லாம் ஆண்டவன்கிட்ட ஒப்படைச்சிடு, எல்லாம் ஆண்டவன்கிட்ட ஒப்படைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேலையை பார்த்து தொடங்கிடுவேன். இப்போ என்னன்னா, ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்கன்னா, அவங்க ஒரு பிஸ்கட் பாக்கெட் கூட எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. இவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்களுக்கு நாங்களே எதிர்பார்க்கல. என்ன பாருங்க, எங்கள் அலமாரி ஃபுல்லாக பிஸ்கட்டு சாக்லேட்லாம் ரொம்ப இருக்கும். ஆனால் வந்து ஒருத்தவங்க வரும்போது ஒரு பிஸ்கட் பாக்கெட் கூட கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து என்னென்னா, அவ்வளவு வந்து அவ்வளோ கேள்வி எங்களை கேட்குறாங்க. என்ன அவ்வளோ கேள்வினா, கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஐயோ எப்படியா அப்படியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி ஏதாவது நம்ம வந்து, ஐயோ நீ இங்கே தான் இருக்கியா, எங்கேயோ நீங்களும் உங்கள் வீட்டுக்காரர் வெளியே போயிடணுன்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. நாங்கள் எங்கே வெளியே போகிறோம்? வெளியே போகிறதே இல்லை. நாங்கள் வந்து கோயிலுக்கு போவோம். ஏதாவது நம்ம சினிமானா நம்ம ஃபேமிலியோடு தான் போவோம். நான் தனியாக எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் போகவே மாட்டேன். எங்கள் நாத்தனார்லாம் வந்தாங்கன்னா, ஊர்லேருந்து வந்தாங்கன்னா நான் சினிமாக்கெல்லாம் போவேன். எங்கே சினிமாக்கெல்லாம் போவீங்களா? அங்கே போவியா? எப்படி போன? எப்படி இவ்வளோ தூரம் போன? எப்படி உனக்கு வந்தது? எப்படி உனக்கு இவ்வளோ தைரியம் வந்தது? அப்படிலாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் கும்புற தெய்வம் வந்து எனக்கு சக்தியை கொடுத்தது. அதனால் வந்து எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். எப்படி உன்னால் முடிஞ்சது? எப்படி நீ போயிட்டு வந்த? அப்படிலாம் வந்து 10 வாட்டி கேட்டுட்டாங்க. ஏன்னா, நாங்களாம் நல்லா இருக்கோன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? நீ தான் கவலையாக இருக்கிற, நாங்களாம் நல்லா இருக்கோன்னு நினச்சிட்டு இருக்கிறியா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நான் நினைக்கவே இல்லைங்க. ஏன்னா மனுஷங்க பிறந்தா எல்லாத்துக்குமே ஒரு கவலை இருக்கும். என்ன, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கவலை இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ட்ரெஸ் போட்டுட்டு பாருங்கள், ஜிமிக்கிலாம் போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு அழகான ட்ரெஸ் போட்டுட்டு கோயிலுக்கு போனால் அவங்க என்ன நினைப்பாங்க, அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் எனக்குள்ள ஒரு கவலை. இன்னொருத்தவங்களும் வந்தாங்க, அவ்வளோ அழகாக இருந்தாங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப மங்களகரமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பொண்ணு கூட பக்கத்தில் சுடிதார் போட்டு வந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க பாரு, இவங்க காரில் தான் வந்து இறங்குனாங்க. இவங்க பாரு நல்லா இறங்குறாங்க, நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடாது. அவங்களுக்கும் ஒரு கவலை இருக்கும், எங்களுக்கும் ஒரு கவலை இருக்கும். என்ன, அதெல்லாம் வந்து நான் நல்லா இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? நீ தான் என்னமோ உலகத்திலே கவலைப்பட மாதிரி அப்படின்னா சொல்கிறாங்கங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? அது வந்து சொல்லவே கூடாது, அப்படி வந்து சொல்லவே கூடாது. ஏன் வந்து இப்போ வந்து பெல் அடிக்கிறாங்க, வாங்க உள்ளார வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒன்று குழப்பி விட்டுட்டு ஏதோ ஒன்று சண்டை மூட்டிட்டு போயிடுறாங்க. அப்படி என்னதான் பண்ணுறது? அவங்களுக்குள்ள வந்தால் திறக்க மாட்டேங்கிறாங்க, கதவு சாத்தியே வச்சுருக்குங்கிறாங்க. வந்து பெல் அடித்து உள்ளார வந்து 1க்கு 10 சொல்லிட்டு போகிறாங்க. இங்கேயும் சொல்லிட்டு போகிறாங்க, அங்கேயும் சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கும் மனசு ஒரு மாதிரி இருக்குது. என்னடா நம்மளை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா, இல்லை சண்டை போட வைக்கிறாங்களா? நான் பாட்டு செவனேன்னு தான் இருக்கிறேன், என்ன சண்டை போட வைக்கிறாங்களா? எனக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த மாதிரி வந்து பேசிட்டு போகிறாங்க. நம்ம எதுக்கு தட்டுங்கள் திறக்கப்படும் கதவுன்னு தான் இப்போ எல்லா இதுவும் பழமொழி போட்டிருக்கு. சரி, நானும் வந்து கதவு தட்டி எல்லாம் பேசிட்டு தான் உட்காந்துருக்கிறேன். என்ன, எல்லாம் வந்து இப்படி வந்து பேசுனாங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? வந்தாங்களா, நல்லா இருக்கியாம்மா, ஒரு 2 வேளை டீ குடிச்சியா, காப்பி குடிச்சோமா, நல்லா இருக்கிறியா, ஜாலியாக இருக்கிறீங்களா, ஹஸ்பண்ட் நீங்களாம் எங்கேயா போயிட்டு வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்க, இங்கே போயிட்டு வாங்க, அந்த கோயில் இந்த கோயில் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு நமக்கு சந்தோஷமாக இருக்கும். வேறு என்னென்னமோ போட்டு இது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. போட்டு
குழப்பி விட்டுட்டு போயிடுறாங்க. அது என்னன்னே தெரியல. எங்களுக்கும் ஒன்றும் தெரியல. சரி நம்மளும் வந்து ஏதோ கேட்டுக்கிறோம். வரவங்கள வந்து நம்ம வெளியே போன்னு சொல்லவும் முடியாது. இதை மாதிரி பேசாதன்னு சொல்லவும் முடியாது. ஏன் எனக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிறாங்க. சரி, உரிமையோட தான் இதெல்லாம் வந்து வம்புழுக்கிறது. உரிமையை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் வம்புழுத்து அப்பந்தான் வந்து என்கிட்ட உரிமையோடு தான் பேசுகிறேன் உங்கள்கிட்டன்னு தப்பாக நினச்சிக்காத அப்படிங்கிறாங்க. தப்பாக பேசிட்டு. சரி, அது போட்டும் பாவம். உங்களை வேற நான் வந்து கஷ்டப்பட்டு தினைக்குமே உங்களை வந்து ஒரு டிப்ஸு சொல்லக்குள்ள உங்களுக்கு என்னதான் இந்த பொண்ணு என்ன டிப்ஸு சொல்ல போகுதுன்னு தான் நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. இந்த பொண்ணு பெறாடிக்கிட்டே இருக்கு, எப்போ தான் டிப்ஸு சொல்ல போகுதுன்னு உங்களுக்கும் ஒரு போர் அடிச்சு போயிடும். இப்போ வந்துங்க நான் ஒரு ஒரு டிப்ஸு ஒரு 2-3 நாளாகவே டேப்லெட் போட்டேன். த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு. ஒன்றுமே பேசக்கூட முடியல. ஒரு 3 நாளாகவே என்னால் பேசவே முடியல. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா 3 நாளும் டேப்லெட் போட்டேன். கொஞ்சம் கேட்கவே இல்லை, கொஞ்சம் தான் கேட்குது. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா வெத்தலை இருக்குல்ல, நல்லா வந்து ஒரு பெரிய ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பெரிய பாத்திரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 3 வெத்தலை எடுத்துக்கோங்க. கரெக்டாக வந்து ஒரு 3 வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து மிளகு ஒரு 6 மிளகு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஜீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் 4 பூண்டு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் டர்மெரிக் பவுட்ரு இருக்குல்ல, ஒரு மஞ்சள் தூள் அது போட்டுக்கோங்க. போட்டு அந்த அந்த கடாயில் வந்து நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்தோன்னா அந்த அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்குலாம் சொத்து எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வரும், அவ்வளோதான் பேசுகிறாங்க. வரவங்க வந்து வந்தோமா சாப்பிட்டோமா போனோமா இருக்கும், ஜாலியாக பேசினோமான்னு. உங்களுக்கு சொத்து எவ்வளோ சேரும் அதெல்லாம் கேட்குறாங்க. என்ன பண்ணுறேன் சொல்கிறீங்க? இப்போங்க ஒருத்தவங்க வந்து பேசிட்டு போகிறாங்களா, அவங்கக்கிட்ட ஒரு ஒரு பிரயோஜனம் இருக்காது. அதாவது எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க, தெரியுமா? அது எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. எனக்கு என்னமோ தடுமாறுது, என்னமோ எனக்கு ஒரு மயக்கமாக வந்து கைப்பிடிக்க மாட்டாங்க. எதுவுமே ஒரு உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் வந்து எல்லாம் வந்து சொல்லுவாங்க. என்ன நீ தான் கஷ்டப்படுறியா, நான் கஷ்டப்படலையா அப்படின்னா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பேச்சு. இந்த மாதிரி ஆளை வந்து தயவு செய்து வீட்டுக்குள்ளேயே விடாதீங்க. வந்து வம்புழுக்கவே வராங்க. அதாவது எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க, எதுவுமே வந்து நல்லது பேச மாட்டாங்க. ஏதோ அடுத்தவங்கள பற்றியே பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்கள வந்து தயவு செய்து வீட்டுக்குள்ளே விடாதீங்க. சண்டை மூட்டி வச்சுருவாங்க. அப்போ யாருக்கு? நம்மளுக்கு தான் பகை ஆகிடும். அவங்க பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் பகை ஆகும். அதனால் வந்து யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருங்க. நீங்கள் அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே அனாவசியமாக விடாதீங்க. வந்தாலும் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு அமுச்சு விட்ருங்க. ஓகே. அந்த அந்த கிண்ணத்தில் வந்து இந்த வெத்தலை சொல்லியிருக்கேன். ஒரு 4 வெத்தலை, மிளகு 6, ஜீரகம் வந்து 1/4 டீஸ்பூனு, அப்புறம் வந்து 4 பூண்டு, அப்புறம் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்கும் போது உங்களுக்கு ரெட் கலராக வரும். நீங்கள் அதை வந்து நீங்கள் தண்ணியில் கொதிக்க வைக்கிறீங்களா, அதை தண்ணியில் கொதிக்க அது வந்து ரெட் கலராக மாறும். அதை என்ன பண்ணீங்கன்னா வடிகட்டி நீங்கள் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வாங்க. காலையில் நைட்டு குடிங்க. உங்களுக்கு வந்து இருமல் வந்து படிப்படியாக நிற்கும், சளியும் படிப்படியாக நிற்கும். பாருங்கள், நீங்கள் என்ன தான் நினைப்பீங்க, சரியாக போயிடுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. பாருங்கள், பேசும்போதே அழுகிற மாதிரியே இருக்குது. நான் எங்கள் வீட்டுக்காரர் கூட சொன்னேன்னா அழுகிறியா அப்படின்னாங்க. இல்லை, தொண்டை சரியில்லைங்க அப்படின்னு. த்ரோட்டு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சளி எடுத்துரும். அதாவது கெட்ட அணுக்கள், பாக்டீரியாலாம் வந்து நம்ம கெட்ட பாக்டீரியாலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எடுத்துரும். அதே மாதிரி சளி போயிடும், ஃபீவர் போயிடும், இருமல் போயிடும். அதே மாதிரி கண் எரிச்சல், காது வலி, உடம்பு வலி இதெல்லாம் வந்து போயிடும். நீங்களாம் வந்து நீங்கள் குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் வந்து அழகு குறிப்பு, அதாவது பியூட்டி டிப்ஸ். நீங்கள் வந்து எனக்கு மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா போன வாட்டி நான் வீடியோ எடுக்கும்போது ரொம்ப பேர் பார்த்துருக்கீங்க. அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எல்லா டிப்ஸும் பாருங்கள். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது டிப்ஸு வேணும்னா கேளுங்க. இதில் பண்ணுங்கள்,
டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து போடுவேன்ல, நீங்கள் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுவேன் உங்களுக்கு என்ன டிப்ஸ் வேணுமோ நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அடுத்த டிப்ஸ் காத்துட்ருக்கு. தேங்க்யூ.